ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்எஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னென்னா ஒரு ஈதோட விளாக் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். வாங்க, நான் பெருநாளைக்கு என்னென்ன டிஷ் செய்யணும் அப்படிங்கிறத ஒன்மை ஒன்றா அவங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் நான் ஆந்திரில் தண்ணியை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் நம்ம சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதை வேக வச்சுருக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆக்கரைக்காய் வேகிறபடி வேகட்டும். நெக்ஸ்ட்டு நான் ஜார்டன் முஸ்தஃபாக்காக எல்லாம் நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு உள்ளடை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம உள்ளடத்துக்கு கேரட்டும் உருளைக்கிழங்கும் நம்ம பொடிசாக கட் பண்ணி கொஞ்சம் 2 கவுளா தண்ணி ஆட் பண்ணி இப்போ நான் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான சால்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்லோட் பண்ணியிருக்கேன். யாரும் தெரியாதவங்க பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பெருநாள் ஸ்பெஷலுங்கிறதுனால நான் முஸ்தஃபா இன்றைக்கி ஆந்திரா வெட்டிலப்பம் மட்டும்தான் நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். அதனால உங்கள் கூட அதை நான் ஷேர் பண்ணிக்கலான்ட்டு. இப்போது வெங்காயம் வதக்கிறதுக்காக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
பாதி கலரும் பாதி வந்து தேங்காய் பாலும் நான் ஆட் பண்ணிக்கலாம் இருக்கேன். இதில் ஆட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இதை ரெண்டையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். சிக்கனை வந்து நான் பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதை வந்து சம்மா மாதிரி வச்சு நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து ஆக்கரக்காய் காய்ச்சி வந்து ரெடி பண்ணிட்டோம். ஒன்று வந்து தேங்காய் பால் போட்டது, ஒன்று வந்து சும்மா ப்ளைனாக இருக்கிறது. ரெண்டு இது ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சோண்டு கரம் மசாலா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து சிக்கன் வந்து தண்ணி விட்டு வதங்கிறதுனால சால்ட்டை மட்டும் ஆட் பண்ணிக்குவோம். தண்ணி விட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த மசாலாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு. இப்போ நான் அரை கப் வந்து நான் உள்ள தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். ரெடி பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் போது தயிரை ஆட் பண்ணி நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதில் தயிரை வந்து நம்ம ஆட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து சிக்கன் வந்து நமக்கு நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். ஓகே, இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தாளிக்கிறதுக்குள்ளே இது நல்லா நமக்கு மிக்ஸ் ஆகிடும்.
தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா பொரிச்சு தண்ணி விட்டு வரணும். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த பொரிச்ச கறி ரெடி பண்ணிடுவோம் இல்லையா, இப்போ இதை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் உள்ள போக நம்ம இதை மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இதோட வந்துருச்சு. நெக்ஸ்ட் வந்து மல்லிக்கீரையும் நம்ம எக்கும் வந்து நமக்கு உள்ளடை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இது வந்து தண்ணி விட்டு நல்லா வந்துருச்சு. இப்போ இது வேகிறதுக்காக நம்ம தண்ணி ஆட் பண்ணிட்டு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து மாதிரி நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிட்டு நல்லா இதை வந்து கொதிக்க விட்டு நம்ம தேங்காய் ஆட் பண்ணி இறக்கி இப்போ நம்ம மசாலா எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து நான் வந்து ஒரு தேங்காய் வந்து பாதாம் சேர்த்து நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு கோழியான வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் வந்து ஆட் பண்ணிட வேண்டியதான். ஃபைனலாக நம்ம வந்து இதில் மல்லிக்கீரை வந்து நம்ம ஆட் பண்ணி நம்ம இறக்கிக்க வேண்டியதான். இப்போ நமக்கு ஆனமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ உள்ளடமும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம். ஓகே, இப்போ நம்ம வந்து 1/2 கிலோ மைதாக்கு தான் நம்ம வந்து ஜாடை ரெடி பண்ண போகிறோம். வாங்க இது நம்ம எப்படி ரெடி பண்ணி இப்போ நம்ம வந்து மாவை கரைச்சி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்குவோம். ஓகே, இப்போ வந்து நம்ம சால்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு முட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பெருஞ்சீரகத்தூளையும் வெங்காயத்தையும் நான் வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம வாட்டர் ஆட் பண்ணி நல்லா வந்து இதை கெட்டியாக வந்து நம்ம இது பண்ணிக்கணும். ரொம்ப தண்ணியாக நம்ம இது பண்ணிடக்கூடாது. இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நான் நல்லா மாவை கரைச்சி நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி வடிகட்டி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் ஜாடை மாவு வந்து ரெடி பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இதை விசிறி எடுக்க வேண்டியதான். நமக்கு ஜாடை மாவு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம ஜாடை மாவு கரைச்சி வச்சிருந்தோம்னா நம்ம விசிறி ரெடி
4:30 மணி ஆகுது. ஒரு அடுப்பில் டீ ரெடி ஆகிட்டுருக்கு, இன்னொரு அடுப்பில்